ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண சம்பவங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன பண்ணோம், இன்றைக்கி கண்டிஷனிங் பண்ணி வைப்போம் வாட்டரை அப்படின்ட்டு கண்டிஷனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்ன பண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சொன்ன மாதிரி கப்பீஸ் தான் வாங்கி விட போகிறேன். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா எலி வேறு இதில் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஒரு சம்பவம் பண்ணி வச்சுட்டான். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு ஆளை மறந்துட்டோம் நாங்கள். இவன் தான் அவன். இப்போ பார்த்தீங்கன்னா இவனையும் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் போட்டாச்சு. நம்ம அந்த மெடிசன்ஸ்லாம் ஊற்றுறதில்ல. அடுத்து கொஞ்சம் புதினா கல்ச்சர் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கிட்டேன். அது கல்ச்சர் ஆகி ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், என் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸை மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் மேலே ஒரு கிளாத்து விரிச்சு வச்சுட்டேன், டஸ்ட்டு உள்ளே போகாத அளவுக்கு. இந்த மாதிரி கண்டிஷனிங் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.